இந்த சைல்ட் ஆஸ்மா அப்படின்றது சில்ட்ரனுக்கு வந்து திடீர்னு வீசிங் மாதிரி வர ஆரம்பிக்கும். ஆஸ்மா பாத்தீங்கன்னா அகைன் இது வந்து இட்ஸ் a combination ஆஃப் ஜெனட்டிக் அண்ட் என்விரான்மெண்டல். ஆல்வியோலைன்னு சொல்லுவாங்க, அதான் ஸ்மாலஸ்ட் பிரீதிங் டியூப். அது வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகுறதுனால வருது. ஸோ அவங்களுக்கு வந்து பிரீதிங் வந்து ஸோ அதுக்கும் நமக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. நம்ம அது வராம ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய இன்ஹேலர்ஸ் இருக்கு, அதை எடுத்துக்கணும். வர்றப்ப நம்ம அதை ஸோ அந்த மாதிரி லோ வெயிட் பிளஸ் இந்த டெவலப்மெண்டல் வளர்ச்சியில வந்து ஏதோ ஒரு தாமதம் அவங்க ஃபீல் பண்றாங்க. அதாவது லோ பர்த் வெயிட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த டைம் பேபி டெலிவரி ஆகிறப்பயே சில குழந்தைங்க வெயிட் கம்மியா இருப்பாங்க. அது வந்து அவங்க வயிற்றுல வந்து அந்த பிளாசென்டல் பிளட் சர்க்குலேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம். பேரண்ட்ஸ் அசச் நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளா இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். குழந்தைய போய் நீ ஒரு நாளைக்கு காலையில சாயந்தரம் 2 வேளையும் கண்டிப்பா ப்ரஷ் பண்ணோம்னா நம்ம பண்ணலன்னு வச்சுக்கோங்க, நீயே பண்ணல நான் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க நம்ம ப்ரஷ் பண்றேன், காலையிலயும் பண்ணேன், இப்பயும் பண்றேன், இதுதான் நல்ல ஹேபிட், வா நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு ஃபேமிலியா பண்றப்ப